மாண்புமிகு தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் எனக்கு ஒரு சின்ன கோரிக்கை வைக்கிறேன். ஸோ தமிழக மக்கள் ஏதோ ஒரு சூழல் காரணமாக கடன் வாங்கிட்டாங்க. அது என்ன அப்படின்னா அவங்க கட்ட முடியாம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஸோ இந்த விஷயத்தை பத்தி எடுத்து பேசுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அண்ணா நாளைக்கு நீங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் ஒவ்வொரு வீட்டுக்கும் நீங்க ஒரு 5 லட்ச ரூபாய் கொடுத்தா நல்லா இருக்கும். ஏன்னு கேக்குறீங்கன்னா அவங்களும் அந்த 5 லட்ச ரூபாய் கடன் வாங்கியிருக்காங்க. ஆனா அது 50 பேருக்கு கட்டுற மாதிரி இருக்கு. ஸோ அவங்களால ரிப்பீட்டடா ஒர்க்குக்கு போய் அதை கட்ட முடியல. ஸோ நீங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் ஏதோ அவங்க தேவைக்கேற்ப மாதிரி நீங்க ஒரு 5 லட்சமோ ஒரு 3 லட்சமோ நீங்க கொடுத்தீங்க அப்படின்னா உங்க ஒருத்தருக்கு மட்டும் அது கடன் கட்டுற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு இது அண்ணாக்கும் நான் டேக் பண்றேன். மக்களே நீங்களும் அந்த மாதிரி கடன் பிரச்சனைல இருக்கீங்க, உங்களால அதை மாதிரி கட்ட முடியல அப்படின்னா கண்டிப்பா இதை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா அண்ணா ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் இதுக்கான ஏற்பாடு பண்ணுவாரு அப்படின்றது எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு. தமிழக வெற்றி கழகம் எப்போதுமே ஏழை எளிய மக்களுக்காக கை கொடுக்கும் ஒரு கட்சியாகத்தான் இருக்கும் அப்படின்றத நான் நம்புறேன். நீங்களும்